ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு தமிழ் ட்ரீட். வட தமிழகத்தில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக வலுவிழந்து நேற்று இரவு அரபிக்கடல் பகுதிக்கு சென்றது. இதையடுத்து தமிழகத்தில் படிப்படியாக மழை குறைய தொடங்கும். ஆனால் கிழக்கு இலங்கை அந்தமான் இடையே 23ஆம் தேதி உருவாகும் காற்றழுத்தம் காரணமாக தமிழகத்தின் 30ஆம் தேதி வரை மீண்டும் மழை பெய்யும். அந்தமான் பகுதியில் இருந்து தமிழக கடலோர பகுதிக்கு நெருங்கி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி வட தமிழகத்தில் மழை பெய்தது. பின்னர் நேற்று முன்தினம் நள்ளிரவு இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்க தொடங்கியது. நேற்று காலை வரை தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழக கடலோர பகுதியில் அது கரையை கடந்து கொண்டிருந்தது. பின்னர் மாமல்லபுரம் அருகே சென்று செய்யூர் வழியாக செங்கல்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் வழியாக வடமேற்கு திசையில் நகர்ந்து சென்றது. இதன் காரணமாக திண்டிவனத்தில் அதிகபட்சமாக 220 மில்லிமீட்டர் மழை பெய்தது. மேலும் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்தது. ஈரோடு, சேலம், தர்மபுரி, வேலூர், கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நேற்று மழை பெய்தது. வட மாவட்டங்களில் மிதமான மழையும் பெய்தது. இதையடுத்து நேற்று இரவு இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மெல்ல மெல்ல வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேற்கு நோக்கி நகர்ந்தது. இன்று இரவு இது வெறும் காற்றாக மாறி அரபிக்கடலில் நுழையும். இதையடுத்து தமிழக கடலோர பகுதியில் படிப்படியாக மழை குறையும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, சேலம், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று மழை பெய்யும். பின்னர் இந்த மழை 22ஆம் தேதி வரை தென் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் பெய்யும். பின்னர் மழை குறைந்துவிடும், வெயில் நிலவும். அதனால் வெப்பசலனம் ஏற்பட்டு வெப்பசலன மழையாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மாலை இரவு நேரங்களில் மழை பெய்யும். பகல் நேரத்தில் விட்டுவிட்டு மழை பெய்யும். இதற்கிடையே நவம்பர் 23ஆம் தேதி இலங்கைக்கும் அந்தமானுக்கும் இடையில் கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்றழுத்த சுழற்சி உருவாகும். இது நவம்பர் 24ஆம் தேதி மேலும் தீவிரமடைந்து கிழக்கில் இருந்து தமிழக கடலோர பகுதிக்கு நெருங்கி வரும். இதனால் நவம்பர் 23ஆம் தேதி முதல் வடகிழக்கு பருவமழை மீண்டும் பெய்ய தொடங்கும். வெறும் வெப்பசலன மழையாக இல்லாமல் 25ஆம் தேதி வரை அடிக்கடி மழை பெய்யும். பின்னர் அந்த காற்றழுத்தம் தீவிரமடைந்து வட தமிழகம், டெல்டா மாவட்டங்களை நெருங்கும். அப்போது ஏற்படும் காற்று குவிப்பின் காரணமாக தமிழகம் முழுவதும் மழை பெய்யும். நவம்பர் 26ஆம் தேதி தொடர்ந்து மழை பெய்யும். குறிப்பாக தமிழகத்தின் மத்திய மாவட்டங்களில், அதாவது விழுப்புரம், கடலூர், அரியலூர், புதுக்கோட்டை, திருச்சி, பெரம்பலூர், ஈரோடு, நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்டங்களில் நவம்பர் 30ஆம் தேதி வரை மழை பெய்யும். அதற்கு பிறகு இந்த காற்றழுத்தம் மேற்கு நோக்கி நகர்ந்து அரபிக்கடல் பகுதிக்கு சென்றுவிடும். அதற்கு பிறகு டிசம்பர் 1ஆம் தேதி நாகப்பட்டினம், வட இலங்கையொட்டி வங்கக்கடல் பகுதியில் மேலும் ஒரு காற்றழுத்தம் உருவாகும். இது வெறும் காற்றழுத்தமாக இல்லாமல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே உருவாக உள்ளது. அது மேலும் வலுப்பெறும் போது புயலாக மாறவும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை மிக மிக கனமழை பெய்யும். அனைத்து மாவட்டங்களில் பெய்யும். இது புதுச்சேரி, கரூர், திருச்சி, கோவை, ஈரோடு, பழனி, மதுரை மாவட்டங்களில் வழியாக பயணிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நம்ம தமிழ் ட்ரீட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் சேரும். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.